நேத்தைக்கு வச்ச எலி பொறியில் ஏதாவது மாட்டியிருக்குமான்னு போய் பார்க்கும்போது எனக்கே ஒரு சர்ப்ரைஸான ஒரு இது வந்து நடந்துட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் வந்து பேட்ஸ் எல்லாமே சாகிறதுக்கு காரணம் எலி தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது வந்து இது வந்து எலி கிடையாது. இது அதை விட வந்து பெரிய சைஸில் உள்ள அந்த பெருச்சாலி தான் நம்ம வந்து பேட்ஸ் எல்லாமே வந்து கடிச்சிட்ருக்கு. இதோடைய வால் சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. அப்போ இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெருச்சாலி ஒன்று இருக்குன்னு. இது சின்ன எலி பொறினால் வந்து இது வந்து மாட்டுறது, அதுக்கு வந்து வால் எல்லாமே உள்ள இதாகல, வெளியில் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா இது சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நான் வந்து க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்கள். இது என்ன பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து டெய்லி நம்ம பேட்ஸை வந்து சாப்பிட்டுட்டே இருக்குது. இதை வந்து வெளியில் போய் ஓப்பனில் விடலாமா, இதை கொல்லலாமாங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பேட்ஸ் எல்லாம் வளர்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சுற்றி வந்து எலி எதுவுமே வராத அளவில் நீட்டாக கவர் பண்ணி வளங்க. ஏன்னா இது வந்து நம்ம கேஜுக்குள்ளே தான் விட்டுருப்போம். ஏன்னா கேஜு நைட் டைமில் வந்து கேஜில் வந்து கால் ரெக்கையெல்லாம் கடிக்கிறதுனால வந்து பேட்ஸ் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் டைமில் எலி வராமல் இருக்க என்ன பண்ணுங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி பேட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும் யாருக்காவது தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இல்லைன்னா வேறு யாருக்காவது யூஸ் ஆகும். ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.